இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏசியால் ஏற்படக்கூடிய அந்த விபத்துகள்ங்கிறது ரொம்பவே வந்து அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக சமீபத்தில் ஒரு செய்தி வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சிருக்கும். ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 நபர்கள் வந்து ஏசி வெடித்த காரணத்தினால வந்து உயிரிழந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி நம்ம எல்லாரிடத்துலையும் வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில் ஏசி வெடித்தா எப்படி உயிர் போகும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் குழப்பம் எல்லாருக்குமே வந்து ஏற்பட்டிருக்கும். உண்மையிலேயே வந்து ஏசியை வந்து நம்ம எப்படி பாதுகாப்பாக வந்து பயன்படுத்தணும், ஒரு ஏசி வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம எந்த அளவுக்கு வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரிக் பொருட்கள் வெடித்து உயிர் இழக்கக்கூடிய அந்த சம்பவங்கள்ங்கிறது ஏராளமானதாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அதை நம்ம வந்து சரியாக பயன்படுத்துவது கிடையாது, அதை முறையாக பராமரிப்பது கிடையாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் தான் முன்வைக்கப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம உடனடியாக குற்றச்சாட்டை முன்வைக்குவது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏசி வந்து தயாரித்தது வந்து சரியில்லை, ஏசி வந்து சரியாக அவங்க வந்து தயாரித்து கொடுக்கல, எல்லாமே பழைய பொருட்களாக வச்சுருக்காங்க, பழைய மெட்டீரியலை வந்து யூஸ் பண்ணி இந்த ஏசியை வந்து உருவாக்கியிருக்காங்க, இல்லை ஒரு பர்டிகுலரான அந்த ஒரு எலக்ட்ரிக் பொருளை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை தான் நம்ம முன்வைக்கிறோமே தவிர, நம்ம சரியாக நடந்திருக்கோமா, நம்ம அந்த ஏசியை சரியாக பயன்படுத்தியிருக்கோமா, பராமரிச்சிருக்கோமா அப்படிங்கிறத நம்ம யாருமே யோசிக்கிறதே கிடையாது. உண்மையிலேயே பராமரிப்புகள் சரியில்லைன்னா எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் வந்து அது நீண்ட நாட்களுக்கு உழைக்காது அப்படிங்கிற முதல் விஷயத்தை நம்ம எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும். எப்படி ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அது ஒரு நல்ல ட்ரெஸ்ஸா, நமக்கு அது கரெக்டாக இருக்குமா, நமக்கு அது நல்லா ஃபிட் ஆகுமா அப்படின்னு நல்லா பார்த்து தான் வந்து நம்ம எப்பயுமே ஒரு ட்ரெஸ்ஸுனா நம்ம வாங்குவோம். அதே மாதிரி தான் எந்த ஒரு எலக்ட்ரிக் பொருளாக இருந்தாலும் அது நல்ல நிறுவனமா, நல்லா தயாரிக்கப்பட்டிருக்கா, எல்லாமே அதில் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது மிக முக்கியமானதாக இருக்குது. அதனால ஒரு ஏசியை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நல்ல தரமான நிறுவனத்தில் வாங்குறோமா அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சுக்கணும். இதே எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி வாங்கும்போது அதில் டஸ்ட் ஃபில்டர் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதி செஞ்சுக்கணும். இதை தாண்டி மின் பாதுகாப்பாக இருக்கட்டும், காப்பர் வைண்டிங் கம்ப்ரஸராக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சதை அடுத்து தான் அந்த ஏசி வந்து நம்ம வாங்கணும். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தரமான ஸ்டெபிலைசர் வந்து நம்ம பயன்படுத்தணும். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்டி பாக்டீரியல் போன்ற ஒரு சிறப்பம்சம் நம்ம வாங்கக்கூடிய அந்த ஏசியில் இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம உறுதி செஞ்சுக்கணும். இது எல்லாமே வந்து கட்டாயமானதாக தான் இருந்துட்டு இருக்கு. இது எல்லாம் சரியானதாக இருந்தால் தான் ஒரு நல்ல ஏசி நம்ம வந்து நீண்ட நாட்களுக்கு உழைக்கக்கூடிய ஒரு ஏசியை வந்து நம்ம வந்து பயன்படுத்த முடியும். இதே எடுத்து பார்த்தீங்கன்னா மின்கசிவு வந்து அதிகமாக வந்து இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. மின்கசிவின் காரணமாக தான் அதிக விபத்துகள் வந்து ஏற்பட்டு இருக்கு. அதனால இந்த ஒரு மின்கசிவுகள் ஏற்படும் பொழுது ஏசி போன்ற இந்த ஒரு பொருட்கள்ல, மின்சாதன பொருட்கள்ல பாத்தீங்கன்னா தானாகவே வந்து அணைந்து மறுபடியும் ஆன் ஆகிக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கு. அதாவது ஆட்டோ கட் அவுட் அப்படிங்கிற ஒரு அம்சம் ஒன்று இருக்கு. அந்த அம்சத்துடன் தான் நம்ம ஏசி வாங்கியிருக்கோமா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து உறுதி செஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஏராளமான வசதிகள் ஏசி வாங்கும்போது இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். முதல்ல என்னென்ன வசதிகள் ஏசியில இருக்குங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லா தகவல்களையும் தெரிஞ்சதை அடுத்து தான் நம்ம வந்து ஒரு எந்த ஒரு எலக்ட்ரிக் பொருளா இருந்தாலுமே வந்து வாங்கணும். ஏதோ எல்லார்கிட்டையும் இருக்கு, நம்மகிட்டையும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்காம எல்லார்கிட்டையும் இருக்குங்கிறதையும் தாண்டி நம்ம கிட்ட அதை பயன்படுத்தப்படும் பொழுது நம்ம எப்படி அதை பாதுகாப்பாக வச்சிருக்கணும், எப்படி அதை பராமரிக்கணும், என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கு, அந்த சிறப்பம்சங்கள் எத்தனை நாட்களுக்கு இருக்க போது எல்லா தகவல்களுமே தெரிஞ்சதை அடுத்து தான் ஒரு ஏசியை நம்ம வந்து வாங்கணும். இதுக்கப்புறம் ஏசி வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து எந்த மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலக்ட்ரிக் பொருள் வந்து நம்ம பயன்படுத்துறோம்னா அது வந்து அதிக வோல்டேஜ் இழுக்கலாம், அதிக மின்சாரம் வந்து செலவாகலாம். இதில் குறிப்பாக மின் இணைப்புகள் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். இதில் வந்து சின்ன ஒரு பிசிறு தட்டினா கூட அது வந்து மிகப்பெரிய ஒரு விபத்துக்கு ஏற்பட்டுரும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா குளிர்சாதன பெட்டிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி பெட்டிகளில் பார்த்தீங்கன்னா மின் இணைக்கப்படும் பொழுது அந்த வோல்டேஜ் வந்து ஏதாவது சரியா இருக்கா, இல்லை அதில் ஏதாவது வந்து ஒரு பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அதை வந்து உறுதி செய்ததை அடுத்து தான் நம்ம வந்து ஏசி வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கணும். ஒருவேளை அந்த வோல்டேஜ் பிரச்சனைலாம் இருக்கு, மின்சாரம் வந்து செலவழிக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனைலாம் இருக்குன்னா அதுக்குன்னு ஒரு ட்ரிப் சுவிட்ச் வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். அதுக்கென்று தனித்துவமான ஒரு சுவிட்சை வந்து நம்ம பயன்படுத்தணும். அப்பதான் எந்த ஒரு பிரச்சனையும், அதாவது பெட்டியில் ஏதாவது அந்த குளிர்சாதன பெட்டியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட மற்ற மின் இணைப்புகள்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வந்து நம்ம பார்த்துக்க முடியும். இதே எடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நேரங்கள்ல ஏசியை பொறுத்த வரைக்கும் 22, 24 அந்த ஒரு அந்த செல்சியஸ்ல தான் வந்து இருக்கணும், அதுலேயே தான் தொடர வேண்டும் அப்படிங்கிற ஒரு தகவல்களும் கூட வெளியாகி இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு பழக்கம் இருக்கு, சும்மா ஏசியை வந்து ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப அதாவது அவங்க 25ல் வச்சிருந்தா கூட ரொம்ப குளிருது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆஃப் பண்ணிடுவாங்க, மறுபடியும் போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஏசியை திருப்பி சும்மா ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிட்டு போட்டிருக்கிறது கூட ஏசிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அதனால அதை வந்து நம்ம வந்து தவிர்த்திடணும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஏசி போட்டுக்கும் போதே ஃபேனும் போட்டுப்பாங்க. காற்று நமக்கு பத்தவே இல்லை, ரொம்ப வெயிலாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏசி போட்டுட்டு இருக்கும் போதே ஃபேன் போடுவாங்க. அதனால என்ன ஆகும்னா வெளியே இருக்க டஸ்ட் எல்லாம் வந்து ஏசிக்குள்ள போக வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்படும். இதனால ஏசிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். இதனால இந்த மாதிரியான சின்ன விஷயங்கள்லாம் வந்து தவிர்த்து விடுவது நமக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. இதே எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து ஏசி பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தீங்க, வெயில் காலமா இருக்கட்டும், மழைக்காலமா இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும், காலை ஈவினிங்னு என்ன எதுவா இருந்தாலும் நீங்க ஏசி பயன்படுத்தி ஏசி இல்லாம உங்களால இருக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நபராக நீங்க இருந்தீங்கன்னா நீங்க அவசியமா ஸ்மார்ட் பிளக் பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து இருக்கு. இதெல்லாம் பண்ணாதான் ஏசி வந்து ஒரு நீண்ட காலத்துக்கு உழைக்கக்கூடிய ஏசியாக
உறுதியாக வந்து இருக்கும். இல்லை இது எதுவுமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நிச்சயமா வெடித்து சிதறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா 6 மாதத்திற்கு ஒரு முறை கட்டாயமாக ஏசி பயன்படுத்துவோர் அந்தந்த நிறுவனத்தினுடைய சேவை மையத்துக்கு அணுகி இந்த ஏசியை வந்து சர்வீஸ் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயமான ஒரு விஷயம். இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய வந்து நம்ம பின்பற்றப்பட வேண்டியதா இருக்கு. ஒரு மின்சாதன பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்துவது அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு ஒரு சரியான பராமரிப்புகளை மேற்கொண்டு வரோம் அப்படிங்கிறத பொறுத்துதான் அதனுடைய அந்த உழைக்கும் காலங்கிறது அதிகரிக்கும். அதுல ஏற்படக்கூடிய அந்த விபத்துகளும் குறைக்க முடியும்.